ஹாய். எங்கள் ஸ்ட்ரீட்டில் எப்போ டாக் குட்டி போட்டுதோ அதுலேருந்து எப்படா வீட்டுக்கு போவோம் எல்லா குட்டியும் தூக்கி கொஞ்சலாம் அப்படின்னு இருக்கனே தவிர ஷாப் ஓப்பன் பண்ணோம் நல்லபடியாக சேல் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே எனக்கு வரமாட்டேங்குது. வீட்டுக்கு வந்தோடனே நாய்க்குட்டி பக்கத்துலேயே போய் உட்காந்துக்கிறேன்னா டெய்லி எங்கள் அம்மா திட்டுறாங்க எப்போ ஷாப் ஓப்பன் பண்ணுறது மணி ஆகுதுன்னு. ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு டாக்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓன் ஹவுஸ் இருந்தால் கண்டிப்பாக எல்லா குட்டியும் நானே தூக்கிட்டு போயிடுவேன். ரெண்டல் ஹவுஸ்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும், நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், பெர்மிஷன் வாங்கணும், இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு. அதனாலே என் கைகள் வந்து கட்டப்பட்டு இருக்குது. அப்புறம் வந்து எங்கள் அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க, நாய் வந்து குட்டி போட்டுச்சுன்னா அது குட்டியை ஒரு குட்டி அதுவே சாப்பிட்றோம் அப்படின்ட்டு. நான் நம்பவே இல்லை. அது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பை.